ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரியல்மி 7 kg செமி ஆட்டோ வாஷிங் மிஷின். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து நேற்று வந்து நமக்கு டெலிவரி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப வந்துட்டு நல்லா தான் இருக்குது. சரி, நமக்கு நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லுவோம். டெலிவரியை பார்க்குறப்ப வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இருந்துச்சு. நம்ம வந்து ஆர்டர் பண்ணது நேற்று நைட்டு வந்துட்டு நான் ஒரு 10 மணிக்கு ஆர்டர் பண்ணுறேன். இன்றைக்கி காலையில் வந்துட்டு ஒரு 10 மணிக்கு 8 மணிக்கெலாம் வந்துட்டு எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு மதுரைக்கு வந்துருச்சு, ஸோ உங்களுக்கு அவுட் ஆஃப் டெலிவரியில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ 9 மணிக்கெலாம் வந்துட்டு ஃபோன் அடிச்சு இது பண்ணுறாங்க. 10 மணிக்கு வந்துட்டு எனக்கு வந்தே ரீச் ஆயிடுச்சு. ஸோ 12 ஹவர்ஸ்லேயே வந்துட்டு எனக்கு வந்துருச்சு. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்துட்டு ஓகே, நமக்கு ரியல்மியில் வந்துட்டு ஒரு வாஷிங் மிஷின் இது வந்து 8K வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன். 8000 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ 8000 ரூபாய்க்கு ஒரு 10 ரூபா கம்மி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டெலிவரிக்கு எந்த சார்ஜஸும் வாங்கலை. ஸோ இல்லை, ஒரு சில பேர் வாங்குவாங்க, பட் அது கொடுக்கக்கூடாது. பட் வந்துட்டு இவங்க வந்துட்டு எதுவுமே கேட்கல. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு 8000 ரூபா கொடுத்ததுக்குள்ளே வந்துட்டு 10 ரூபா வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதில் வந்துட்டு அவங்களே கேட்டாங்க. ஸோ வந்துட்டு இன்ஸ்டலேஷன் எல்லாமே வந்து நான் சொல்லி தரவா இல்லை எப்படின்ட்டு. இல்லை ஓகே ப்ரோ, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு வந்துட்டு யூடியூப் இருக்கு, பார்ப்போம் பார்த்து கற்றுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்துட்டு ஸோ என்னென்ன அப்படின்றது பார்த்துட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நானே பார்த்தேன். இப்போ பார்த்ததுக்கு சிம்பிளாக தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் இருக்க ஒரு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு விஷயந்தான். ஸோ இதில் வந்து வாஷுக்கு போகிற ஒரு வாட்ரு வித் வந்து ஸ்பின்னுக்கு போகிற ஒரு வாட்ரு, ரெண்டுத்துக்கும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு தனித்தனியாக வந்து செட் பண்ணணும். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா இது ஸோ இந்த பைப்பை தான் நம்ம வந்து இங்கே இன்செர்ட் பண்ண போகிறோம் இல்லையா. ஸோ இந்த பைப்பை வந்து இங்கே இன்செர்ட் பண்ணுவோம். ஸோ அப்புறம் வந்துட்டு இது வாஷுக்கு போகும். சப்போஸ் இங்கேருந்து நான் வந்து ஸ்பின்னுக்கு இது பண்ணணும்னா இந்த இடத்துல வந்து நான் இன்செர்ட் பண்ணணும். ஸோ ஒரு சில இடத்துல வந்துட்டு, ஒரு சில இல்லை, மோஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட்டில் வந்துட்டு அதுதான் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஸ்பின்னோ இல்லாட்டி உள்ளே ஏதோ ஒரு ஸ்பின்னோ இருக்கும். ஸோ நம்ம ஜஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணோன்னா இந்த பிளேஸில் இருக்க வாட்ரு அப்படியே அந்த ஸ்பின்னுக்கு வந்து சேஞ்ச் ஆகிடும். பட் அந்த ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்த மாதிரி தெரியலை. பட் அந்த அவங்க சொல்லி தான் வைத்தாங்க. அப்புறம் எதுக்காக இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ வாங்கிட்டோம், பட் அது இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் பார்த்தோன்னா நமக்கு 35 மினிட்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்துட்டு வாஷில் வந்து பொதுவாக வந்துட்டு மற்ற பிராண்டில் இருந்தால் பார்க்குறப்ப வந்துட்டு கொஞ்சம் மற்ற பிராண்ட் இல்லை, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான பிராண்ட் அப்படின்னு கொஞ்சம் ரேட்டு குவாலிட்டின்ட்டு இல்லை, கொஞ்சம் ரேட் அதிகமாக போகிறப்ப வந்து 3 ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ குழந்தைங்க இதை வந்துட்டு துவைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து ஒரு நார்மல் ஷர்ட் அண்ட் சாரீஸ், அப்புறம் வந்து ஜீன், காட்டன், பெட்ஷீட் அதெல்லாம் துவைக்கிறதுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து 2 ஆப்ஷன் தான், ஸ்ட்ராங்கு வித் வந்து ஜென்டல் அப்படின்னு கொடுத்துருவாங்க. பட் இந்த 2 ஆப்ஷன் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ஸ்ட்ராங்குன்னா நல்லா ஹெவி டியூட்டி அப்படின்ற மாதிரி நினச்சிட்டேன். ஸோ ஓகே, பார்ப்போம் என்னன்ட்டு. ஸோ இதில் வந்து ட்ரைனை வந்துட்டு இதிலே கொடுத்துறாங்க. ட்ரைன் எங்கடான்னு தேட வேணாம். ஸோ இதிலே இருக்குது. ஸோ அப்புறம் வந்து ஸ்பின்னில் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. இதே நமக்கு போதும், 2 நிமிஷத்துலேயே அது காஞ்சிருத்தேன். ட்ரைன் ஆகிடுது, காயலை, ட்ரைன் ஆகிடுது, அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்துட்டு நான் ஃபேஸ் பண்ணது, ஸோ ட்ரைன் பண்ணுறப்ப வந்து நான் ஃபேஸ் பண்ணது. ஸோ இதில் வந்துட்டு நான் ஃபேஸ் பண்ணது என்னன்னா, இதில் வந்துட்டு ஒரு ஃபுல்லாக வந்துட்டு ஒரு 5 சட்டை போடலான்ட்டு வச்சுக்கோங்களேன். இல்லை நான் வந்து 5 சட்டை போட்டேன், அடிஷனல் நான் போடுறவங்க போட்டுக்கலாம். ஸோ சட்டையை போட்டு இந்த மூடியை வந்துட்டு மேலே போட்டு விடுவோம் இல்லையா, சட்டையை வந்துட்டு அழுத்தி. ஸோ எதுக்குன்னா, இந்த மூடியை வந்துட்டு நம்ம போட்டோன்னா அந்த சட்டை வந்துட்டு மேலே கீழே வந்து போகாது அப்படின்னு சொல்லிட்டு, சவுண்டு வராது அப்படின்னாங்க. பட் அப்படி இருந்து கூட சவுண்டு வந்துச்சு. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், வாட்டர் சப்ளை வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ வாட்டர் வந்து இந்த பிளேஸில் வந்துட்டு வரும். ஸோ வர்றப்போ வந்து ஒரு ஃபோர்ஸ் ஆட்டை கிடைக்கிறப்ப வந்துட்டு, ஏன்னா நமக்கே தெரிஞ்சுக்கும், ஏன்னா இந்த பிளேஸில் ஒரு அதிகமான வெயிட்டு இந்த இடத்துல வச்சானா ரொட்டேஷனில் வந்துட்டு ஒரு பக்கம் இழுத்து ஓடும் இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு, ஸோ சென்டர் பிளேஸில் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்துட்டு ஒரு ப்ராப்ளம் இல்லை, நல்லா ஓடும். அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி இழுத்து ஓடுறப்போ சென்டரில் தான் எல்லாமே கனெக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இழுத்து ஓடுறப்போ இந்த இது வந்துட்டு ஏதாச்சும் கிராக் ஆகிறதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்குது இல்லையா. ஸோ ஆகுமான்னு தெரியாது, ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வந்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்தோடனே வந்துட்டு ரன்னிங்கு எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி டப்பன்ட்டு ஒரு மாதிரி சவுண்டெல்லாம் வரும். அதாவது வாட்டர் கனெக்ஷன் கொடுக்காமல் இருக்கப்போ ஒரு சில சமயம் வந்துச்சு, ஒரு சில சமயம் வரல. ஸோ அதனால் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்து அதுக்கடுத்து வந்துட்டு ஒரு 10 செகண்ட் தான். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்டர் கனெக்ஷன் இதில் இன்செர்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி விட்டு ஒரு 10 செகண்ட் அதில் வாட்டர் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க, ஒரு 2 நிமிஷம் வந்து ஆன் பண்ணீங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 10 செகண்ட் ரொட்டேஷன் ஆகிட்டு ஒரு சவுண்டெல்லாம் நிற்கிறது. சவுண்டெல்லாம் வரவே வராதுங்க. ஜஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் ரொட்டேஷன் ஆச்சுனாலே ஒரு ஸ்பின்னிங் ஒரு சவுண்டு வரும். நல்லா ஸ்பீடாக சுற்றுற மாதிரி ஒரு சவுண்டு வரும். அந்த ஸ்பீடுக்கு அப்புறம் வந்துட்டு இதுக்கு மேலே சவுண்டு வராதரா அப்படின்னு நமக்கே தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து வந்து நமக்கு வாட்டர் வந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து நமக்கு தெரிஞ்சால் தான் அது வந்து எப்பயும் போல் ட்ரெயினர் ஒரு 2 நிமிஷத்தில் எனக்கு ஆயிடுச்சு. நல்லா ஹை ஸ்பீட்லேயே செம்ம ஸ்பீடில் சுற்றுச்சு, நல்லா இருந்துச்சு எல்லா ப்ராடக்ட்டும். எனக்கு வந்தது ஒரே ஒரு நெகட்டிவ் வந்துட்டு வாட்ரு. இதை வந்துட்டு 2 நாள் எவனோ யூஸ்
யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணியிருக்கானா இல்லை எதுக்குன்னு தெரியல. இல்லை நம்மளை மாதிரி இல்லை, உங்களை மாதிரி வந்து யூடியூபர்ஸ், ஸோ அவங்க யாராச்சும் வந்துட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு ஒரு ரிவ்யூ போட்டு ஸோ அவங்க வந்து ரிட்டர்ன் பண்ணதான்னு தெரியல. ஸோ 2 days யூஸ் பண்ணியிருக்காங்க. எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, இந்த ஸ்ப்ளேஸ்லாம் வந்துட்டு துணி வச்சு துடைச்சா வந்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ பட் இருந்தாலும் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கவரோ இல்லை ஏதாச்சும் ஒன்று இருந்துட்டு அதை ரிமூவ் பண்ணானா எப்படி, யாராச்சும் ஒருத்தவங்க யூஸ் பண்ணானா இந்த இதில் இருக்க ஃப்ரெஷ்னஸ் ஒரு சைனிங் வந்து போயிடும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரெண்டாவது வந்துட்டு இந்த இடத்துல ஸோ இந்த பிளேஸில் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச், ஸோ அது மட்டும் தான் இருந்துச்சு. மற்றபடி வந்துட்டு இதில் வந்து நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை. நெகட்டிவே இல்லைன்னு சொல்லிங்க வேணா, யாரோ 2 நாள் யூஸ் பண்ணியிருக்காங்க அவ்வளோதான். அப்புறம் வந்து இந்த வாட்டர் கனெக்ஷன் ரொம்ப பெரிய நெகட்டிவ், அவ்வளோதான். ஏன்டா நெகட்டிவ் இல்லைன்னு சொல்கிறா, அப்புறம் நெகட்டிவ் இருக்குன்றியா அப்படின்றீங்களா? ஓகே, அதை வச்சுக்கோங்க, எப்படி வேணால் வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டர் மட்டும் கொஞ்சம், ஏன்னா ஒவ்வொரு வாட்டி இப்படி தூக்கி வைக்கிறப்போ இந்த இதில் வந்துட்டு ஏதாச்சும் கரண்ட் கனெக்ஷன் இருக்குமா, உள்ள வாட்டர் போயிடுமா, சாக்கடிச்சு செத்துருவோமா அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் இதெல்லாம் தோணும் இல்லையா. அதுதான் நான் சொல்கிறேன். மற்றபடி வந்துட்டு நல்லா இருந்துச்சுங்க ப்ராடக்ட். இந்த குவாலிட்டி இங்கே எல்லாம் செம்ம ஃப்ரெஷ்ஷு, இங்கே அப்படின்னு பார்க்குறப்ப வந்து செம்ம சைனிங்கு, செம்ம ஃப்ரெஷ்ஷு, ஒரு ஸ்க்ராச்சஸ் இல்லை. ஏன்னா யாருமே இங்கே யூஸ் பண்ண மாட்டாங்க, இங்கே தானே யூஸ் பண்ணுவாங்க, இதை தான் ஓப்பன் பண்ணுறாங்க, இங்கே தான் யூஸ் ஆகும். ஸோ இந்த ட்ரெயின், ஸோ அதுக்கு தானே யூஸ் ஆகும். ஸோ இங்கெல்லாம் டச்சே ஆகுது. ஸோ அதனால் ஒரு ஸ்க்ராச்சஸ் கூட இல்லை, செம்ம பக்காவாக இருந்துச்சு. ஸோ பார்ப்போம். பட் இது ரியல்மி அப்படின்னு போட்டிருக்கு. பட் இது ரியல்மி வந்துட்டு ஒரிஜினல் ரியல்மியா அப்படின்னு கேட்டானா தெரியல. ஸோ ஜாயிண்டான மாதிரி ஒரு இது எனக்கு ஃபோன் தோணுது ரியல்மி. ஓகே, அதெல்லாம் நமக்கு எதுக்கு, ப்ராடக்ட் நல்லா இருக்குது ரியல்மி. ஸோ 7 kg செமி ஆட்டோ வாஷிங் மிஷின் நல்லாவே இருக்குது. பார்ப்போம், யூஸ் பண்ணி பார்ப்போம். நல்லா இருந்துச்சுன்னா வீடியோ போடணும், சரி நாசமாக போச்சுன்னா வீடியோ போடுவோம். நல்லா இருந்துச்சுன்னா எதுக்கு போகணும், சும்மா நல்லா இருக்குது ப்ராடக்ட்டுக்கு எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போயிட்டே இருப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வந்துட்டு நானும் வந்துட்டு போடணும் இல்லாட்டி வேறு வீடியோ போடணும் அப்படின்ட்டு ஏதாவது சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் வந்துட்டு முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நான் சொல்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.